ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமில் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா ஹார்ட் சவுண்ட். ஸோ நம்ம ஹார்ட்டில் சவுண்ட் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஹார்ட்னு லப்டப் லப்டப் அப்படி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது வந்து எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுது, எதனால் அந்த சவுண்டு வருது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஹார்ட் சவுண்ட் அப்படின்னா என்னதுன்னா, தட் இஸ் அ மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி ஆஃப் தி ஹார்ட் டியூரிங் ஈச் கார்டியாக் சைக்கிள். கார்டியாக் சைக்கிள் பற்றி ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ கார்டியாக் கோஆர்டினேட் ஈவெண்ட் அப்போ ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டு தான் வந்து ஹார்ட் சவுண்டு. ஸோ ஜென்ரலாக ஹார்ட்ல ஏன் வந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோ ஆஃப் பிளட் த்ரூ கார்டியாக் சாம்பர்ஸ். கார்டியாக்ல வென்ட்ரிகல்ஸ் ஏட்ரியம்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பிளட் ஃப்ளோ போகிறதுனால மேபி சவுண்ட் வரலாம். இல்லைனா கன்ட்ராக்ஷன் ஆஃப் கார்டியாக் மசில், ஏட்ரியம் கன்ட்ராக்ஷன் அப்போ, வென்ட்ரிகல் கன்ட்ராக்ஷன் அப்போ வந்து சவுண்ட் கிரியேட் ஆகலாம். இல்லைனா வந்து அங்கே இருக்க வால்வ் ஏதாவது க்ளோஸ் ஆகும்போது சவுண்ட் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட், தேர்ட் ஹார்ட் சவுண்ட், ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 4 டைப்பாக பிரிக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம லைனா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஹார்ட் சவுண்ட் கிளாசிக்கல் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஸ்டெத்தஸ்கோப் வச்சு நம்ம வந்து கேட்கலாம். அந்த ஹார்ட் சவுண்ட் தான் லப் அண்ட் டப். ஸோ இது எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ லப் டப் சவுண்ட் தான் வந்து லப் வந்து ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், டப் வந்து செகண்ட் ஹார்ட் சவுண்ட். ஸோ தேர்ட் ஹார்ட் சவுண்ட் வந்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். அது வந்து நம்ம ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணி கேட்க முடியாது நார்மல் கண்டிஷனில். ஸோ அது வந்து மைக்ரோஃபோன் மூலயமா நம்ம வந்து கேட்க முடியும். ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஆடிபிள் சவுண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஹெல்த்தி பர்சனுக்கு கேட்காது. இது வந்து ஒரு பெத்தாலஜிக்கல் கண்டிஷன், ஹார்ட்ல இனி ஏதாவது இஷ்யூ இருக்கு அப்படின்ற பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் வந்து கேட்கும். ஏன் வந்து ஹார்ட் சவுண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் சவுண்ட் வச்சு நம்ம வந்து பர்சனோட ஹெல்த்தி ஹார்ட்டை ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நம்ம ஹார்ட் சவுண்ட் வச்சு கூட டயக்னோஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து எப்போ ப்ரொடியூஸ் ஆகும்னா, டியூரிங் ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் பீரியட் அண்ட் ஏர்லி பார்ட் ஆஃப் இஜெக்ஷன் பீரியட். இதை பற்றி கார்டியாக் சைக்கிள் ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பீரியட்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதோட காசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏவி வால்வ் வந்து சடனாக க்ளோஸ் ஆகும். ஏவி வால்வ் க்ளோஸ் ஆகும் போது ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டு தான் லப் சவுண்ட். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட். வெறும் வால்வ் க்ளோஷர்னால மட்டும் ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகல, சம் அதர் ஃபேக்டர்ஸ் இன்வால்வ் இருக்கு. அது என்னென்ன ஃபேக்டர்ஸ்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வால்வுலார் ஃபேக்டர். அது அந்த ஏவி வால்வ் வந்து க்ளோஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, அந்த வால்வ்ல லீஃப்லெட் மாதிரி பிரசன்ட் ஆயிருக்கும். அது என்ன ஆகும்னா ஒரு வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது மூலயமா ஒரு ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் கேட்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்குலார் ஃபேக்டர். வாஸ்குலார் ஃபேக்டர் அப்படின்னா என்னதுன்னா, ரஷ் அப் ஆஃப் பிளட் ஃப்ரம் வென்ட்ரிகல்ஸ் இன்டு அயோட்டா. வென்ட்ரிகல்ஸ்ல இருக்க பிளட் வந்து ரஷ் ஆகி அயோட்டாக்கோ பல்மனரி ஆர்ட்ரிக்கோ இஜெக்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு. அடுத்து வந்து மஸ்குலார் ஃபேக்டர். மஸ்குலார் ஃபேக்டர் என்னன்னா, கன்ட்ராக்ஷன் ஆஃப் த வென்ட்ரிகுலர் மசில். வென்ட்ரிகுலர் மசில் நல்லா கன்ட்ராக்ட் ஆகி தான் பிளட்டை வந்து அயோட்டாக்கோ பல்மனரி ஆர்ட்ரிக்கோ இஜெக்ட் பண்ணுது. ஸோ அந்த கன்ட்ராக்ஷன் ஆகும்போது கூட ஒரு சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆக ஒரு ரீசன் இருக்கு. அடுத்து வந்து ஏட்ரியல் ஃபேக்டர். ஏட்ரியல் ஃபேக்டர்னா வைப்ரேஷன் ப்ரொடியூஸ்டு பை ஏட்ரியல் சிஸ்டோல். வென்ட்ரிகல்ஸ் வந்து கன்ட்ராக்ட் ஆகும்போது சவுண்ட் வருதுன்னா, ஏட்ரியல் சிஸ்டோல்னா ஏட்ரியல் கன்ட்ராக்ட் ஆகும்போது, ஸோ அது கன்ட்ராக்ஷன் ஆகும்போது கூட ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டர்ஸ். இது எல்லாமே ரீசன் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் லப்ன்ற சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அந்த லப்ன்ற சவுண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங், சாஃப்ட் அண்ட் லோ பிச்டு சவுண்ட். அதோட பிச் வந்து லோ பிச்சாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், லாங் டியூரேஷன்ல இருக்கும். ஸோ அது ரிசம்பிள்ஸ் தி ஸ்போக்கன் வேர்ட் லப், அது மாதிரி நமக்கு கேட்கும். டியூரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.10 to 0.17 செகண்ட். ஸோ அடுத்து வந்து செகண்ட் ஹார்ட் சவுண்ட். செகண்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து எப்போ ப்ரொடியூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் புரோட்டோடயஸ்டோலிக் பீரியட். ஸோ இது வந்து ஏன் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா, சடன் க்ளோஷர் ஆஃப் த செமிலோனார் வால்வ். ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ஏவி வால்வ் க்ளோஸ் ஆகுறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது. செகண்ட் ஹார்ட் சவுண்ட் செமிலோனார் வால்வ் க்ளோஷர் ஆகுறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ செகண்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட், ஷார்ப் அண்ட் ஹை பிச்டு சவுண்ட். இது வந்து ஸ்போக்கன் வேர்ட் எப்படி ரிசம்பிள்ஸ் பண்ணணும்னா டப் அந்த மாதிரி ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதோட சவுண்ட் வந்து 0.10 to 0.14 செகண்ட் டியூரேஷன். ஸோ இதுதான் வந்து செகண்ட் ஹார்ட் சவுண்ட். இப்போ அடுத்து வந்து தேர்ட் ஹார்ட் சவுண்ட். தேர்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பிச்டு சவுண்ட். எப்போ ப்ரொடியூஸ் ஆகும்னா, டியூரிங் ரேபிட் ஃபில்லிங் ஃபேஸ் ஆஃப் தி கார்டியாக் சைக்கிள். ஸோ ரேபிட் ஃபில்லிங் ஃபேஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ஷிங் ஆஃப் த பிளட் ஃப்ரம் ஏட்ரியம் இன்டு தி வென்ட்ரிகல்ஸ். சடனாக ரஷ் அப் ஆகும்பொழுது ஒரு வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் ஆகும்.
ஸோ அந்த வைப்ரேஷன் மூலியமா தான் தேர்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இது வந்து ஒரு ஷார்ட் அண்ட் லோ பிச்டு சவுண்ட். டியூரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.07 to 0.10 செகண்ட். இப்போ அடுத்து வந்து ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் வந்து ஒரு இன்ஆடிபிள் சவுண்ட். ஏதாவது ஒரு பெத்தாலஜிக்கல் கண்டிஷன்ல தான் இது நமக்கு வந்து ஸ்டெத்தோஸ்கோப்ல கேட்கும். மற்றபடி இது வந்து ஒரு இன்ஆடிபிள் சவுண்ட். என்ன பெத்தாலஜிக்கல் கண்டிஷன்ல ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் வந்து ஸ்டெத்தோஸ்கோப்ல கேட்கும்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலார் ஸ்டிஃப்னஸ். வென்ட்ரிகுலார் ரொம்ப வந்து ஸ்டிஃப் ஆகுறது, வென்ட்ரிகுலார் ஹைப்பர்ட்ரோஃபி. ஹைப்பர்ட்ரோஃபினா இருக்கிற நம்பர் ஆஃப் செல்ஸ் விட அதிகமாக இருக்குது, ரொம்ப ஸ்டிஃப் ஆகுறது. லாங் ஸ்டாண்டிங் ஹைப்பர் டென்ஷன். ஹைப்பர் டென்ஷன் வந்து கண்ட்ரோலே ஆகாம ரொம்ப நாளா பிபி வந்து அதிகமாகவே இருக்கிறது. அண்ட் அயோட்டிக் ஸ்டீனோசிஸ். ஸ்டீனோசிஸ்னா அப்படின்னா நேரோவிங் ஆஃப் தி வால். அது வந்து நேரோ ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, டு ஓவர் கம் த வென்ட்ரிகுலர் ஸ்டிஃப்னஸ். வென்ட்ரிகுலர் ரொம்ப ஸ்டிஃபா இருக்கிறதுனால அதை ஓவர் கம் பண்றதுக்காக ஏட்ரியம் என்ன பண்ணும், ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா கண்ட்ராக்ட் ஆகும். ஸோ நார்மலா கண்ட்ராக்ட் ஆகும்போது அது கேட்காது. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா கண்ட்ராக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸ்டெத்தோஸ்கோப் யூஸ் பண்ணி நம்ம கேட்கும் போது ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் கேட்டுச்சுன்னா இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட் அப்படி அதர்வைஸ் கால்ட் அஸ் ட்ரிபிள் ரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் ரிதம் ஆஃப் தி ஹார்ட் கேரக்டரைஸ்டு பை 3 கிளியர் ஹார்ட் சவுண்ட். லப்டப் சவுண்ட் இல்லாமல் ஒரு 3 சவுண்ட் வந்து அவங்களுக்கு கேட்கும். ஸோ இது வந்து ஒரு அப்நார்மல் கண்டிஷன். மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் அண்ட் சிவியர் ஹைப்பர் டென்ஷன் இருக்க பேஷண்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ இது வந்து ட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாட்ரல் ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தம் வந்து 4 சவுண்ட் கேட்கும். நார்மல் ஃபர்ஸ்ட் 2 சவுண்டு கூடவே தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் சேர்ந்து கேட்கும். ஸோ 4 சவுண்ட் கேட்கறதுனால இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா குவாட்ரல் ரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ யாருக்கு இருக்கும்னா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சவுண்ட் கேட்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் ஹார்ட் ரிதம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் சவுண்ட். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஸ்டே டியூன் ஃபார் மோர் பிசியாலஜிக்கல் அப்டேட்.